ஹலோ வியூவர்ஸ், நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம 2020 ரிலீஸ் ஆன ஜாப்பனீஸ் மொழியில் ரிலீஸ் ஆன ஜோ செய்த டைகர் அண்ட் த ஃபிஷ் அப்படின்ற ஒரு சூப்பரான லவ் ஸ்டோரியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கதை முழுக்க சுனின்ற ஒரு பையனுக்கும் ஜோஷின்ற ஒரு கால் நடக்க முடியாத ஒரு பொண்ணுக்கும் இருக்கிற லவ் மூவியை பற்றி தான் எடுக்கப்பட்டிருக்கோம். நம்ம வியூவர்ஸில் எத்தனை பேர் லவ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் இந்த மூவியை பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் உள் மனசில் இருக்க காதல் வந்து கண்டிப்பாக வெளியே வரும்னு நான் நம்புகிறேன். அந்த அளவுக்கு சூப்பராக எடுக்கப்பட்ட மூவியை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லவ் மூவி எல்லாம் போட்டால் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மூவியை ஓப்பன் பண்ணால் சுனின்ற ஒரு பையனை பற்றி தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவை பற்றி தான் காமிக்கிறாங்க. இவன் பார்த்திங்கன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஸ்கூபா டைவிங் ஜாலியாக பண்ணிகிட்டு இருக்கான். இவனுக்கு பார்த்திங்கன்னா அண்டர் வாட்டரில் இருக்க எல்லா விதமான மீன்களை பற்றியும் தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆசை. அதனால் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸு கூட தெரிஞ்சு தினைக்கு வந்துடுவான். பார்த்திங்கன்னா நம்மளால் படிச்சுக்கிட்டே மெக்சிகோவில் போய் படிக்கணும்னு உனக்கு ரொம்ப ஆசை. அப்படியே படிச்சுக்கிட்டே அங்கே இருக்க மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது ரொம்ப ஆசையாக. அதனால் இவன் பார்ட் டைமாக ஒரு ஸ்கூபா டைவிங் இதில் வேலை பார்த்துட்ருப்பான். அது மாதிரி இவன் கிடைக்கிற எல்லா வேலையும் பார்ட் டைமில் பார்த்துட்ருப்பான். ஏன்னா இவன் படித்து முடித்ததுக்கப்புறம் மெக்சிகோவில் போய் படிக்கணும்னா நிறைய செலவாகும். அதுக்கோசரம் தினைக்கும் வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கிட்டு இருப்பான். அப்படியே பார்த்திங்கன்னா இவன் ஒர்க் பண்ண வேண்டிய சென்டரில் பார்த்திங்கன்னா இவனோட ஃப்ரெண்டான ஒரு பையன் இருப்பான். அப்படியே இவளை ஒன் சைடாக காதலிக்கிற மாயின்ற ஒரு பொண்ணு இருப்பாள். அன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் ஜாலியாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கும்போது சாப்பாடு வாங்கிட்டே போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணுக்கு குரல் கேட்குது, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி. இவனும் சுற்றி முற்றி பார்க்குறான், எங்கடா யாருமே காணோம், ஒரு பொண்ணு குரல் கேட்குதே அப்படின்னு பார்த்தா இவன் சைடில் இருக்க ஒரு சர்க்கிள்லேருந்து ஏதோ ஒரு கால் நடக்க முடியாத பொண்ணு வீல் சேரில் தவழ்ந்துகிட்டே வருவா. அவள் பார்த்திங்கன்னா வீல் சேர்லேருந்து தவறி கல் தடுக்கி கீழே விழுவாளா. நேராக நம்ம ஹீரோ மேலே தான் வந்து விழுவா. இவ தான் பார்த்திங்கன்னா நம்ம படத்தோட ஹீரோயின் ஜோஷி. அப்படியே நம்ம ஹீரோவில் பார்த்திங்கன்னா அவன் கையில் இருக்க சாப்பாடெலாம் செதறி விழுந்துருமா. இவங்க பாட்டி, நம்ம ஹீரோட பாட்டி அவசர அவசரமாக ஓடி வந்து, உனக்கு ஒன்றும் ஆகலையேம்மா, உங்கள் 2 பேத்துக்கும் எதுவுமே ஆகலையே, நல்ல வேலை அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோட்ட எப்படியும் என் பேத்தியை காப்பாற்றிட்டுப்பா, தேங்க்யூப்பா அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்திங்கன்னா கிளம்பி போயிடுவாங்க. இவங்க பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோட கையை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு வச்சுருவா. ஏம்மா அப்படி பண்ணுற, நான் உன்னை காப்பாற்றுனதுக்கு நன்றி கடனா அப்படின்னு சொல்லி கத்திடுவான் நம்ம ஹீரோ. உன்னை யாரா என்னை காப்பாற்ற சொன்னால், நானே என்னை காப்பாற்றிப்பேன்டா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் ரொம்ப ஹார்ஷாக பேசிடுவாளா. இவன் அப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புவாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயின் சொல்கிறா, அவன் பாருங்க பாட்டி நம்ம பின்னாடியே வந்துட்டுருக்கான், எனக்கு ரொம்ப சரியாக படல அப்படின்னு சொல்லுவாளா. என்னப்பா தம்பி அப்படின்ட்டு நம்ம பாட்டியும் கேட்பாங்க. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிங்க அதுக்கு பாட்டி, நீங்கள் போகிற வழியில தான் எங்கள் வீடு இருக்குது, அதனால தான் உங்கள் பின்னாடியே வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. அப்படியாப்பா சரிப்பா துணைக்கு பேசிக்கிட்டே வாப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. அவங்கள பார்த்திங்கன்னா பேசிக்கிட்டே வருவான். அப்படியே பார்த்திங்கன்னா அவங்க வீடு வந்ததுக்கப்புறம் சரிப்பா தேங்க்யூப்பா போயிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லி கிளம்புவாங்களா. அவன் பார்த்திங்கன்னா அவனுக்கு பார்த்துக்கிட்டே இருப்பான். திடீர்னு என்ன பார்த்திங்கன்னா அந்த பாட்டிக்கு என்ன தோணுச்சோ தெரியல, தம்பி வாப்பா சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு கூப்பிடுவாங்களா. நம்ம ஹீரோவும் பார்ப்பான், சரி சாப்பாடெலாம் வீணாக போச்சு, இவங்க வீட்லேயே சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு நம்ம ஹீரோவும் பார்த்திங்கன்னா உள்ளே போய் உட்காந்துருவான். அப்போ பார்த்திங்கன்னா ஒரு பூனை உள்ளே வருமா. நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா அந்த பூனையும் நம்ம ஹீரோவும் ஒன்றா வச்சுக்கிட்டு ஃப்ரீயாக சோறு போடுறாங்கன்னா போதும், இந்த பூனை பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் இங்கே வந்துடும் அப்படின்னு சொல்லி கலாய்ப்பாளா. ஹீரோவுக்கு புரிஞ்சிடும் அவர் நம்மளை தான் கலாய்க்கிறான்ட்டு. அப்படியே பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு குட்டி டீ குடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி பார்த்திங்கன்னா டீ குடிக்க போகிறாங்களா. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ வேணா பாட்டி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் டீ போட்டு பாட்டிக்கும் கொடுத்துட்டு அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயினுக்கும் கொடுப்பாளா. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாட்டி அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி, நீ எங்கேயா பார்ட் டைமாக வேலை பார்க்குறியாப்பா, அப்படி வேலை பார்க்குறதா இருந்தால் இங்கே வந்துரு, நாங்கள் கொடுக்குறதோட நாங்கள் அதிகமாக சம்பளம் தரேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. அந்த டீல் நல்லா இருக்குது பாட்டி, நான் நாளையிலேருந்து வேலைக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவனு பார்த்திங்கன்னா சரி அடுத்த நாள் போய்ட்டு அவங்க வேலை செய்கிறால அந்த கடை அங்கே போய்ட்டு எல்லாத்தையும் சொல்லியிருப்பான். இந்த மாதிரி எனக்கு இங்கே வேலை கிடச்சிருக்கு, நான் இனிமேல் அங்கே போகிறேன், நான் இங்கே எதுவுமே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. இந்த மாயின்ற ஒரு பொண்ணு இருப்பாள்ல, அவள் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ ஒன் சைடாக காதலிச்சிருப்பாள். அதனால் நம்ம ஹீரோ இங்கேருந்து போகிறதுனால ரொம்ப சோகமாக இருப்பாள். அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்ட் இருக்கால, முதலாளிகிட்ட இவனுக்கு அதிக சம்பளம் வேணும், அதனால தான் அங்கே போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானா. அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே சீனை கட் பண்ணி நம்ம பாட்டியோட வீட்டில் தான் காட்டுறாங்க. அவன் பார்த்திங்கன்னா என்ன வேலை பாட்டி அப்படின்னு கூப்பிட்டா செய்ய சொன்னால், என் பேத்தியை பார்த்துக்கிறதான்ப்பா அவன் வேலையே அப்படி சொன்னோடனே, ஐயோ அவன் அன்னைக்கு காப்பாற்றுறதுக்கே என்னை பிடிச்சி கழிச்சிட்டா, இதுக்கப்புறம் நான் தான் பார்த்துக்கணுமா அப்படின்னு சொல்லி
பதறிட்டு இருப்பானா. சரி என்ன பண்ணி தொலைகிறது, காசு கிடைக்குதுன்ட்டு போயிட்டு வேலைக்கு என்னென்ன ரூல்ஸுன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பானா. அந்த பாட்டியும் ஒவ்வொரு ரூல்ஸாக சொல்லிட்டு இருப்பாங்க. என் பேத்தி வந்து பார்த்தீங்கன்னா என்ன கேட்டாலும் நீ செய்யணும், அவளை வந்து கண்கலங்காம நீ பார்த்துக்கணும். ஆனால் வந்து அவளை முக்கியமான ஒரு ரூல் வந்து நீ வந்து வெளியே மட்டும் அவளை கூப்பிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாளாம். அவனும் பார்த்தீங்கன்னா சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்ருப்பா. அவன் பார்த்தீங்கன்னா கடற்கன்னு உள்ளே போயிடுவா. வீட்டுக்குள்ளே போய் சாத்திப்பாளா. இப்படியே இருந்தால் எவ்வளோ நேரமாக சும்மா உட்காந்துருக்குது, எதாவது வேலை கொடுமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்பானா. உனக்கு வேலை தானே வேணும், கீழே இருக்கல கோரைப்பாய் அதில் இருக்க கோரை எத்தனைன்னு எண்ணுங்க அப்படின்னு சொல்லுவானா. அடி அது பாவி, அது கோடிக்கணக்கில் இருக்க மாரி அப்படின்னு சொல்லிட்டு அவனு பார்த்தீங்கன்னா 1 2 3 உட்காந்து எண்ணிட்டு இருந்திருப்பான். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டி கடைக்கு போயிருப்பாங்க ஜாமான் வாங்குறதுக்கு. அவன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்பா இவ்வளோ வேலை செலவானுச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்களா. இவனு பார்த்தீங்கன்னா அந்த கோரப்பையில் இருக்கிறது இதெல்லாம் எண்ணிட்டு இருந்தான்ல, அதனால் இந்த கணக்கை அந்த கணக்கு குழப்பிக்கிட்டு தப்பாக எண்ணிடுவானா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, திரும்பி ஃபஸ்ட்லேருந்து எண்ணு அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்ல இவனுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம காண்டாயிரும். சரி காசு கிடைக்குதுன்ட்டு எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ என்னைக்கெல்லாம் வரானோ அதே மாதிரியே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்களா. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சரக்கு கடையில் உட்காந்துக்கிட்டு நம்ம ஹீரோ வந்து புலம்பிகிட்டு இருப்பான். டேய் அப்பா, அங்கே வேலைக்கு போகிறது ஒன்று, வேலைக்கு போகாமல் இருக்கிறது ஒன்றா, அந்த பொண்ணு என்ன பாடுபடுத்துறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் பற்றி பேசிக்கிட்டு இருப்பானா. அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு பிடிச்ச வேலையை பாடுறா மச்சான், எதுக்குடா அவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. இவனு யோசிச்சுக்கிட்டே இருப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து அவன் காலேஜில் போய் கேட்டுட்டு நீ வந்து செலக்ட் ஆகிப்பா, யூனிவர்சிட்டிக்கு போக செலக்ட் ஆகிட்ட, அதனால் அடுத்த மந்த்தையே நீ போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. மே மாதமே போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. ஓ அப்படியா அப்படின்ட்டு நம்ம வேலையை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி அவங்க பாட்டியில் சொல்கிறதுக்காக அடுத்த நாள் போய் சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து பெட்டில் சாய்வானா. அப்படி பெட்டில் சாயும் போது அவன் முன்னாடி ஒரு போஸ்டரில் லக்கி ஃபிஷ் அப்படின்னு ஒரு ஃபிஷ்ஷை பற்றி பார்த்துட்ருப்பாங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தா இந்த ஊரே கடலில் முழுகிருக்கு. நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா ஒரு மெரெயின் மாதிரி, அதாவது ஒரு கடல் கன்னி மாதிரி நீந்திகிட்டு இருக்கா. எல்லாமே வானத்தில் பறந்துகிட்ருக்கு, எல்லா சீட்டையும் கீழே இருக்குது, தண்ணிக்குள்ளே இருக்குது. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோயின் இவ்வளோ நேரம் கண்டதெல்லாம் கனவு. அவங்க பாட்டி வந்து படக்குன்னு எழுப்பிவிட்டு எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா எனக்கு வெளியே போக ஆசையாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. நம்ம பாட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ஆசை பேசிடுவாங்க. நீ இந்த மாதிரி வெளியெல்லாம் போகக்கூடாது, வெளியே போனவங்களாம் வெளியெல்லாம் ரொம்ப தப்பாக பார்ப்பாங்க உன்னை, அதனால் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை பேசிடுவாங்களா. அவங்க பார்த்திங்கன்னா சாப்பிட்டதுக்கப்புறம் உண்டை கலப்புன்னு சொல்லுவாங்களே அது மாதிரி தூங்கிடுவாங்களா. தூங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வருவான். ஹீரோ பார்த்திங்கன்னா சரி இன்றைக்கி வேலைக்கு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை விடலான்னு சொல்கிறதுக்காக வருவானா. அவன் பார்த்திங்கன்னா எல்லா இடத்தையும் தேடி பார்ப்பான், யாரையுமே காணோம். அப்படி தேடி பார்த்துக்கிட்டே நம்ம ஹீரோயின் ரூமுக்குள்ளே போவானா. அவள் பார்த்திங்கன்னா அவள் கனவு காண்ற எல்லாத்தையும் வரைஞ்சி வச்சுருப்பா போல். அவள் பார்த்திங்கன்னா அந்த வரைஞ்சி வச்சதெல்லாம் பார்த்துட்டு வா இவ்வளோ சூப்பராக வரைகிறாளே, இவ்வளோ டேலண்ட் இருக்கா அவருக்குள்ளே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். திடீர்னு பார்த்திங்கன்னா அந்த பாட்டியோட குரல் கேட்கும். என்னடா பாட்டியோட குரல் கேட்குதுன்னு அவசர அவசரமாக அங்கே ஓடி போய் பார்ப்பான். அந்த பாட்டி பார்த்திங்கன்னா என் பேத்தியை காணாப்பா, தேடுப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்களா. அவனுக்கு பார்த்திங்கன்னா அவன் போகிற எல்லா இடத்துலையும் தேடி பார்ப்பான். அப்படி தேடிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஹீரோயின் பார்த்திங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக் கிராஸ் பண்ண பார்ப்பாளா. அந்த ட்ரெயின் வரும். இவன் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா குறுக்க பூந்து அவளை வச்சு இழுத்து வெளியே விட்டுருவானா. வெளியே விட்டதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் வச்சுன்னா சர்றன்னு போவான். அவன் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா திட்டுவான் நம்ம ஹீரோயினை. என்னடி உனக்கு என்ன கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா, நான் அந்த நேரம் வரலான்னு நீ நேரம் பரலோகம் போயிருப்ப அப்படின்னு சொல்லி ரொம்ப வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லுவானா. எனக்கு வீட்டுக்கு வரதுக்கு விருப்பம் இல்லை, இப்போ கடலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லியிருப்பானா. ஓ நீ இன்னும் என்ன வேலைக்காரனாவே நினச்சிட்டு இருக்கியா, நான் வீட்டுக்கு போகிறேன், நீ வந்தாவா இல்லாட்டி இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை பேசிட்டு போயிடுவானா. அவன் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா ரொம்ப சோகமாயிடுவா. ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு வண்டி மூவ் ஆகும். என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து பிடிச்சி தள்ளுவான். நீங்கள் வீட்டுக்கு போலியா அப்படின்னு கேட்டதுக்கு அப்படிலாம் பார்க்காத, வா வீட்டுக்கு கடலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடலுக்கு கூப்பிட்டு போவானா. அப்படியே ட்ரெயினுக்கு ஏற வந்துருப்பானுங்க. அங்கே இருக்கவங்கலாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நம்ம ஹீரோயினை பார்க்கறதுக்கப்புறம் பாட்டி சொன்னது காட்டு தான், அவங்க வந்து எல்லோரும் என்ன ஒரு மாதிரி பார்க்குறாங்க, வா வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வீட்டுக்கு போயிட்டுருப்பான். அப்போ பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்து நம்ம ஹீரோயினை இடிச்சிருவான் தெரியாதனமா. அவன் பார்த்திங்கன்னா டேய் இப்படியா ஒரு பொண்ணை இடிச்சிட்டு போவ, சாரி கூப்பிட்டு போடான்ட்டு நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா கத்துவானா. அவன் பார்த்திங்கன்னா சாரிப்பா தெரியாமல் இடிச்சிட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சாரி கேட்டு போயிட்டே இருப்பான். அப்படியே பார்த்திங்கன்னா இன்னொரு பொண்ணு மேலேயும் போய் தெரியாதனமா அடிச்சுட்டு போயிடுவானா. அந்த லேடி பார்த்திங்கன்னா வண்டியாக குடும்பத்தெல்லாம் வச்சு பச்சை இழுத்து பேசியிருக்கும் போல் அங்கே இருக்க சுற்றி இருக்கவங்களாம் பார்த்து சிரிச்சிருவாங்களா. நம்ம ஹீரோயின் பார்த்தா அதை பார்த்து சிரிச்சிருவா. சிரிச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோ வந்து பார்த்து சொல்லுவான், பார்த்தியா இது வந்து மற்றவங்க கண்ணோட்டத்தில் வந்து பார்த்தா அது தப்பாக தான் தெரியும், நம்ம கண்ணோட்டத்தில் வந்து பார்க்குறது தான் நம்ம கண்ணோட்டத்தில் வந்து எப்படி பார்க்குறோமோ அதுதான் கரெக்டாக தெரியும்,
மற்றவங்க எப்படி நினைக்கிறாங்களோ அதை பற்றி விருப்பம் கிடையாது. இப்போ சொல்லு நம்ம கடலுக்கு போகலாமா இல்லை வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லு அப்படின்னு சொன்னோடனே நம்ம கடலுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிடுவாளா. அவனும் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் ஏற்றிட்டு போவான். ட்ரெயினில் ஏற்றிட்டு போனதுக்கப்புறம் அப்படியே வெளியே வியூஸ்லாம் பார்த்துக்கிட்டு வியூஸ்லாம் பார்த்துக்கிட்டு அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வருவாளா. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோ நீ வந்து சூப்பராக வரைகிற, இங்கே எங்கே வரைய கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லுவாங்களாம். எவ்வளோ தைரியம் இருந்தால் என் அனுமதி இல்லாமல் என் ரூமுக்குள்ளே போவோன்னு நம்ம ஹீரோயின் ரொம்ப கத்துவாளா. அப்புறம் பார்த்தீங்கன்னா சரி பரவாயில்லோடு நீ வேலைக்காரன் தானே அதனால் இந்த உதரவை மன்னிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லி மன்னிச்சு விட்ருவாளா. அப்படியே பார்த்தீங்கன்னா கடலுக்கு கூப்பிட்டு வந்துடும். அங்கே மண் வந்து தேங்கி இருக்கிறது தெரியாமல் விறுன்னு அந்த தள்ளுவண்டி வச்சு தள்ளிட்டு போகலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா மணலில் சிக்கிக்க வந்த வண்டி அப்படியே பார்த்தீங்கன்னா அவள் வந்து தவழ்ந்து போகலாம். எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு நாள் எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு வந்தார் சின்ன வயசில். அப்போ வந்து இந்த கடல் தண்ணி உப்பாக இருக்குன்னு சொன்னார். ஆனால் அந்த கடல் தண்ணி எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா என்னை கூப்பிட்டு வரதுக்கு அவர் வரல, ஏன்னா அவர் இப்போ உயிரோடு இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப தவழ்ந்து போயிட்டுருப்பா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நீ இவ்வளோலாம் கஷ்டப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை இந்த மூட்டையை தூக்கி தோள்பட்டையில் வச்சுட்டு போவோம் பார்த்தீங்களா. அது மாதிரி நம்ம ஹீரோயினை புதுக்குன்னு தூக்கி போட்டு வா இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு நடந்து போயிட்டுருப்பான். அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவன் மூஞ்சில் பார்த்தீங்கன்னா கடல் தண்ணி அடிக்குமா. அதை அப்படியே ஸ்டிப் பண்ணி ஐயா ஆமாப்பா எங்கள் அப்பா சொன்னது கரெக்டு தான், கடல் தண்ணி உப்பு கரிக்குதுப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு இருப்பாளா. இதை பார்த்தா நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவள் கூட சேர்ந்து ஜாலியாக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பான். அப்படியே சாயந்தரம் வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா அவங்க பாட்டி எப்போல்லாம் தூங்குறாங்களோ பயன்படுத்தி ஜாலியாக எப்போ பார்த்தாலும் எந்த இடத்துக்கு நினச்சாலும் ஜாலியாக போய் சாப்பிட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்டம்லாம் சுற்றிக்கிட்டு ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு நாள் தான் அவங்க பாட்டி அவங்க டீச்சரை சந்திச்சிருப்பாங்களா, ஹீரோயினோட டீச்சரை. அவங்க டீச்சரை பார்த்தீங்கன்னா அவனை எத்தனை நாள் தான் அடைச்சி வச்சுருப்பீங்க, அவனை ஃப்ரீயாக விடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா. நீங்கள் என்ன விளாண்டுட்டு இருக்கீங்களா, அவள் எப்பவுமே ஜாலியாக ஃப்ரீயாக தான் அலைஞ்சிட்ருக்கா, என்ன சொல்கிறீங்கன்னு அவங்க டீச்சர் கேட்க, ஆமாம் நான் எங்கள் வீட்டுக்கு வேலைக்காரன் ஒருத்தன் வந்திருக்கான், அவங்க கூட ஜாலியாக அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கா, இது எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்ருக்கா, ஆனால் எனக்கு நல்லாவே தெரியும், அவள் சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அதனால் நான் கண்டுக்காத மாதிரி நடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களா. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினும் ஒரு புக் ஸ்டோருக்கு வந்திருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி போட்ட பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினை பார்த்துட்டு நான் வேணா உன் பாய் ஃப்ரெண்டா அப்படின்னு சொல்லிடுவா. நினச்சிட்டு இருப்பாளா. கேட்டுருவா. கேட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வந்து இல்லை நான் வீட்டில் வேலை செய்கிற ஒரு சாதாரண வேலைக்காரன், அது மட்டும் இல்லாமல் இவளுக்கு எக்கச்சக்கமான பாய் ஃப்ரெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கலாய்ப்பாளா நம்ம ஹீரோயினை. சரி என்னை மற்றவங்க முன்னாடி அவமானப்படுத்த விட்டுட்டு இடத்த காலி பண்ணு அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நடந்து தள்ளி போயிட்டுருப்பாங்க. இங்கே தான் அவன் வேலை செஞ்ச கடை இருக்கவங்கவும் அந்த கடைக்குள்ளே கூப்பிட்டு போவானா. அவன் ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா ஜாலியாக பேசிகிட்டு இருப்பான். அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டு கூட பேசுறதை பார்த்துட்ருப்பா. பேசிக்கிட்டு இருப்பாளா. அப்போ நம்ம ஹீரோ சைடாக லவ் பண்ணால அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோ பேசவும் நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஃபீலிங் ஆகி பார்த்திங்கன்னா இந்த இடம் பிடிக்கல அப்படின்னு சொல்லி வெளியே வந்துடுறாளா. நம்ம ஹீரோவும் பார்த்திங்கன்னா ஏன் வெளியே வந்த அப்படிங்கிறதுக்கு எனக்கு இந்த இடம் பிடிக்கல அப்படின்னு சொன்னோடனே என்னதுக்கு உனக்கு இந்த இடம் பிடிக்கலையா அப்படின்னு கொஞ்சம் ஆசை பேசிடுவானா. இதை கேட்டு நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா ரொம்ப சோகமாக நான் தனியாக வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு கிளம்பிடுவா. அப்படி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோவை பார்த்திங்கன்னா வேலைக்கு வரணும்னு சொல்லிடுங்க பாட்டி அப்படின்ட்டு அவங்க பாட்டியை சொல்லியிருப்பாளா. அப்படியே ஆகட்டுமா நீ நினச்ச மாதிரியே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினோட பாட்டி வந்து பார்த்திங்கன்னா நீ வேலைக்கு வரணும்னப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்களா. இதை நினச்சிட்டு நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா வேலைக்கு வரணும்ட்டாங்க சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா புக் ஸ்டாலுக்கு வந்திருப்பான். அந்த கண்ணாடி போட்ட பொண்ணு இருக்கால ஃப்ரெண்டு, அவள் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு வந்து கதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு வேலை இருக்குமா அப்படின்னு சொன்னோடனே பக்கத்தில் வந்து நம்ம ஹீரோயின்ட்ட போய்ட்டு கதை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தோன்னா சரி ஒரு பொண்ணுக்கு தானே சொல்லணும் அப்படின்னு பார்த்தா அங்கே இருக்க மொத்த கும்பலும் அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. அப்படியே பார்த்திங்கன்னா கதை சொல்ல ஆரம்பிக்கிறா. முதல்ல தனியாக சொல்கிறாளா. இங்கே இதில் கோட்டை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே நிறைய பசங்க வந்து வேற ஒரு கதையெல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஹீரோயின்ட்ட வந்து ஒரு பொண்ணு கதை கேட்டால, நீங்கள் சொல்லுங்கக்கா எனக்கு இந்த கதை பிடிச்சிருக்கு அப்படி சொல்ல ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா சொல்லிகிட்ருக்கா. அந்த பொண்ணு பார்த்திங்கன்னா இது ஒரு கோட்டை வரும்னீங்களே அந்த கோட்டை எப்படிக்கா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாளா. அவன் ஹீரோயின் பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு பெரிய போலில் அந்த கோட்டையை வரைஞ்சிட்றா. இதை பார்த்து அந்த கண்ணாடிக்கார பொண்ணு இருக்குல்ல, அப்பா எவ்வளோ அழகாக வரைகிற, உனக்கு பெரிய டேலண்ட் இருக்குமா, இதை வச்சு நீங்கள் எவ்வளோ சூப்பராக சாதிக்கலாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. ஆனால் நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா தன்னோட குறையை நினச்சிக்கிட்டு அதுக்கெலாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி கத்திடுறான் அந்த தானிக்கு. நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா ஒரு லேம்பட் எடுத்து வந்திருப்பான், ஒரு மீன் மாதிரி இருக்கிற லேம்பட் எடுத்து வந்திருப்பான். அவன் கையிலேயே செஞ்சுருப்பானா, இதை ஹீரோனுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருப்பான். நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்திருப்பானா. நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா அதை பார்த்துட்ருப்பா. அப்போ பார்த்திங்கன்னா
ஹீரோ பார்த்தீங்கன்னா, தன்னோட சின்ன வயசு கதைய சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த மீன வந்து நான் வந்து சின்ன வயசுல ஒரு அக்வேரியம்ல பார்த்தேன். இந்த ஒரு மீன் பேர் பார்த்தீங்கன்னா, லக்கி ஃபிஷ். இந்த மீன் வந்து தனி கடல்ல தான் இருக்கும். ஒரு ஒரு வித்தியாசமான கடல்ல தான் இருக்கும். அதுக்கோசரமே நான் அத படிக்கணும்னு நெனச்சேன். அத பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நெனச்சேன். நான் எங்க அப்பா, அம்மா என்னை விட்டு போனதுக்கப்புறம் இந்த மீன் மேலயே நானும் தனியாயிட்டேன். எப்பலாம் ஸ்கூல் லீவ் விடுறாங்களோ, விட்ட உடனே நான் வந்து இந்த மீன தான் மொத பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா, கரண்ட் கட் ஆயிருமா, 2 பேரும் சேர்ந்து அந்த லேம்பட்ட ஏத்துவாங்க. அப்படி லேம்பட்ட ஏத்துனதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, அந்த லேம்பட் வெளிச்சத்துல ரொம்ப அழகா இருப்பாளா. நம்ம ஹீரோ வந்து அவன பார்த்துக்கிட்டே இருப்பா. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, டக்குன்னு மண்டையில அடிச்சு என்ன அப்படின்னு கேட்பாளா. ஒண்ணும் இல்லன்னு சொல்லிட்டு இருப்பானாம். அப்படியே பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, எங்கேயோ கிளம்பிட்டு இருப்பா. எங்கேம்மா கிளம்புற அப்படின்னு கேட்டதுக்கு, நான் வெளிய ஜூக்கு போயிட்டு வரேன் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாளா. என்ன கிளம்பிட்டியா அப்படின்னு கேட்டதுக்கு, கிளம்பிட்டேன் வா போலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம், என்னம்மா பார்த்து போயிட்டு வாம்மா அப்படின்னு சொல்லியிருப்பாளா. என்னை பார்த்துக்க தான் அவன் இருக்கான பாட்டி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவை பார்த்துட்டு போகலாம். ஹீரோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சரியமாயிருவான். என்ன இவ்வளோ நம்ம மேலே நம்பிக்கை வச்சு இவ்வளோ தூரம் அவங்க பாட்டிக்கிட்ட பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி பார்த்தீங்கன்னா, சரி அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு போல அவனை அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுத்திட்டு இருப்பாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா, இங்கே கட் பண்ணி நம்ம ஹீரோவையும் ட்ரெயினில் கட்டுறாங்க. ட்ரெயின்லேருந்து ஜூக்கு போயிட்டுருக்காங்க. அப்படி போயிட்டதுக்கப்புறம் அங்கே ஒரு டைகரை பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோட கையை கொஞ்சம் ஆசை பிடிச்சிருப்பாளா. ஏன் பயமா இருக்கா அப்படின்னு கேட்பாளா. இல்லை பயம் இல்லை, நீ தான் என் பக்கத்தில் இருக்கியா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருப்பா. அப்படியே பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோவும் அப்படியே பேசிக்கிட்டே நடந்து போயிட்டுருப்பாங்களா. சரி இந்த விஷயத்த அப்படியே சொல்லிடலாம், நம்ம வேலையை விட்டு போகிற விஷயத்த அப்படின்னு சொல்லி வார்த்தையை எடுப்பான். அது மூலியம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து ட்ராயிங் ட்ராயிங்கில் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக இருக்குது, அதனால் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா, நீ நினச்சா ஆகலாமா, உனக்கு வந்து நிறைய டேலண்ட் இருக்குது, நான் தான் அன்றைக்கே சொன்னேன்ல உனக்கு வந்து நீ ஒரு ட்ராயிங் மாஸ்டர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதனால் ட்ரை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையே மறந்துடுவான். மறந்துட்டு எல்லாம் ஜாலியாக பேசிக்கிட்டு எப்பவும் போல் பேசிக்கிட்டு போயிட்டே இருப்பாங்களா. அப்படியே இங்கே சீனை கட் பண்ணி 2 மாதங்களுக்கு பிறகுன்னு சொல்லி போடுறாங்க. அப்படியே பார்த்தா நம்ம ஹீரோயினோட பாட்டி இறந்துடுறாங்க. அவங்களுக்கு செய்ய வேண்டிய சடங்கெல்லாம் செஞ்சுட்ருக்காங்களா. நம்ம ஹீரோ வந்து இதுக்கு மேலே என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு கேட்பாங்களா. எனக்கு இப்போ எங்கள் பாட்டி கொஞ்சம் சேவிங்ஸ் சேர்த்து வச்சுருக்காங்க, ஆனால் எனக்கு வேலைக்காரனுக்கு காசு கொடுக்குற அளவுக்கு என்கிட்ட காசு கிடையாது, அதனால் நீயே புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா புரிஞ்சுக்கிட்டு பழைய வேலைக்கே போயிடுவான். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் அழுதுகிட்டே உட்காந்துருப்பாளா. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த வேலைக்கு போனதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அங்கே சிதற விட்டு நம்ம ஹீரோயினே நினச்சிட்டு இருப்பா. அவள் என்ன பண்ணிட்டு இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாள். நீ ஏன் கவலைப்படுற அவனை பற்றி அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்களா. நீ ஏன் கவலைப்படுற, அவளை பார்த்துக்க ஆளுங்க இருக்காங்க, அப்படி இல்லைனா அவங்க டீச்சர் இருக்காங்க, அவங்க ஏதாவது அனாதை சேர்த்து விட்ருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. ஆனால் அதெல்லாம் கேட்காம நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சோகமாகவே தான் உட்காந்துருக்கான். அப்படியே கொஞ்ச நாள் கழிச்சு காட்டுறாங்க. நம்ம ஹீரோயினோட டீச்சர் வந்து ஒரு அனாதை ஆசிரமத்துலேருந்து ஒரு ஆளை கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா, நீ வாம்மா உனக்கு தேவையான வேலை எல்லாம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, நான் வந்து டிராயிங் ஆர்டிஸ்ட் ஆகணும், அதனால் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. நீ வந்து இப்போ இருக்க நிலைமைய வச்சு பேசுமா, உன்னால் எப்படிம்மா டிராயிங் மாஸ்டர் ஆக முடியும், நீ இருக்க நிலைமைக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிட்டு வரா. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாயிருவா. அப்படியே இங்கே சீனை கட் பண்ணி ஒரு பிரிட்ஜில் தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவலையாக உட்காந்துருப்பா. என்னாலலாம் டிராயிங் மாஸ்டர் ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கவலையாக உட்காந்துட்டு கிளம்பும்போது நம்ம ஹீரோ வந்து ஒன் சைடாக லவ் பண்ணுறாள். அவள் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோவை விட்டு அவள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மே மாதமே ஒரு காலேஜுக்கு போகிறான். இந்த மாதிரி அவனை விட்டுரு, உன்னை பற்றியும் நினச்சிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோயினுக்கு இப்போ தான் தெரியும் காலேஜ் என்னை விட்டு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எதை பற்றியும் தப்பாக நினச்சிக்கிட்டு என்ன வந்துட்டு பேசுகிறீங்க, நீங்கள் சொல்லி தான் எனக்கே தெரியும் அவன் வேறு ஒரு இடத்துக்கு போகிறான் அப்படின்னு சொல்லி அப்படின்னு நினச்சிக்கிட்டே போவாளா. அவள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒன் சைடாக லவ் பண்ணுறவ பார்த்தீங்கன்னா, உன் மேலே இருக்க கரிசனத்தினால தான் அவன் வந்து உன்னை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கான், வெறும் கரிசனத்தினால தான் அந்த வார்த்தையை திரும்பி அழுத்தி சொல்லலாம். அந்த ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையினால ரொம்ப ஒரு மாதிரி சேட் ஆயிடுவா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சாப்பாடு வாங்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்திருப்பாளா. சரி ஹீரோயினை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்ப்பான். அவளோட வீல் சேர் மட்டும்தான் இருக்கும். சரி உள்ளே இருப்பா அப்படின்னு நினச்சிட்டு உள்ளே போய் பார்த்தா அங்கேயும் காணோம். ஆனால் பின்னாடி வந்து திடீர்னு நிற்பாளாம். வந்து எனக்கு ஒரே ஒரு ஆசை மட்டும் இருக்குது, அதை மட்டும் செய்றியா வளர்க்குறா அப்படின்னு கேட்பாளா. கேட்டதுக்கப்புறம் சரி வா அப்படின்ட்டு என்னடா வேலை அப்படின்னு பார்த்தா அவளை கடைசியாக ஒரு தடவை பீச்சுக்கு கொண்டு போகணுமா. அதான் அந்த வேலையாக உடனே பார்த்தீங்கன்னா பீச்சுக்கு போய் கூப்பிட்டு வந்து விட்டதுக்கப்புறம் அவள் பார்த்தீங்கன்னா கதறி அழுவ ஆரம்பிச்சிடுவா. அப்படி அழுறத பார்த்துட்டு என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து வேலை ஒரு தவணை கிடச்சிச்சு, அதனால் அந்த வேலையை பார்த்துட்டு நான் இருக்க போகிறேன், நீ இதுக்கப்புறம் என்னை சந்திக்க வராத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளாம். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக பார்த்துருப்பான். அப்போ உன்னோட கனவு என்னாச்சு, அதை விட்டுட்டியா நீ அப்படின்னு சொல்லி ரொம்ப
பாசமாக கேட்பானா. இதை கேட்டுட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, "நீ அதை பற்றிலாம் கவலைப்பட தேவை", ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, "அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்ல. என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையை நீ பார்த்துட்டு போ. ஏன்னா இந்த மாதம் மே மாதம் வரைக்கும் நீ வந்து என் கூட இருப்ப. அதுக்கப்புறம் எங்கே இருப்ப? போயிடுவா தானே" அப்படின்னு சொல்லியிருப்பான். அதை வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின் மேலே இருக்க காதல்னாலேயும் அன்புனாலேயும் தான் வந்து நம்ம ஹீரோயினை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்துருந்துருப்பான். ஆனால் இடையில அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயின்ட்ட வந்து தப்பாக நம்ம ஹீரோவை பற்றி பேசுனதுனால அவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பாக புரிஞ்சிருப்பா. ஆனால் ஹீரோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம ஹீரோயின் மேலே இருக்க லவ்னால தான் அவனை வந்து பார்த்துட்டு இருந்திருப்பாளா. இது தெரியாத நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கிளம்புவா. அந்த தவணை பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். அப்படியே ரோடை கிராஸ் பண்ண போகலாம் நம்ம ஹீரோயின். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவளோட வண்டி வந்து ஒரு குழிக்குள்ளே மாட்டிக்கும். இதை பார்த்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் மேலே வந்து கார் போகிறத வந்து பார்த்துட்டு ஹீரோயின் கத்திக்கிட்டே வந்து ஓடுவாளாம். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மேலே ஒரு கார் வந்து அடித்து அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிரும். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வேலைக்காரன் எந்திரின்னு சொல்லிட்டு இருப்பா. திடீர்னு பார்த்தா நம்ம ஹீரோனோட பேரை சொல்லி எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. அங்கே இருக்கவங்களாம் எந்திரிச்சு ஒரு ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிடுவாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ரேஷன் காட்டுறாங்க. அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு யாருப்பா, நாங்கள் நைட்லாம் தூங்க சொன்னோம், ஆனால் தூங்காமல் உனக்காக அங்கேயும் வெளியே வந்திருக்கா அப்படின்னு நம்ம ஹீரோகிட்ட சொல்லிட்டு இருப்பாளா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் வந்து சொல்கிறாரு, "நீ வந்து உன்னால் நடக்க முடியாது. இதுக்கப்புறம் நடக்கணும்னா 95% பேர் வந்து உன்னால் நடக்க முடியாது. வெறும் 5% வேணா ட்ரை பண்ணலாம் நடக்கிறதுக்கு. மெடிக்கல் மிராக்கிள் தான் அது மாதிரி நடந்தா" அப்படி சொல்லிட்டு இருப்பாங்களா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, "இதுக்கு மேலே என்னால் நடக்க முடியாதா" அப்படின்ற மாதிரி பேன்னு உட்காந்துருப்பான். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா, "என்னை மன்னிச்சிடு, என்னால் தானே உனக்கு இப்படி ஆயிடுச்சு" அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக மன்னிப்பு கேட்பாளா. அதெல்லாம் விடுமா, என்னாலையும் இப்போ நடக்க முடியாது, நானும் இப்போ நான் ஊனம் தான் அப்படின்னு சொல்லி, இப்போ என்னை தனியாக விடு அப்படின்னு சொல்லி சோகமாக படுத்துருவான். நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து, "என்னால் தான் இப்படி ஆச்சு, நான் என்ன பண்ணுவேன்" அப்படி சொல்லி ரொம்ப சோகமாக உட்காந்து படுத்திருப்பாளா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட டீச்சர் வந்து பார்த்தீங்கன்னா, "உனக்கு கிடைச்ச வாய்ப்பை வேற ஒருத்தவங்க கொடுக்கலாம்ல தம்பி, இப்போ தான் உன்னால் நடக்க முடியாதே" அப்படி சொல்லியிருப்பாங்களா. அவளால் நடக்க முடியாதனால அவனுக்கு கொடுத்த வாய்ப்பை வேற ஒருத்தவங்க கொடுக்கலாங்க அப்படி சொல்லியிருப்பாங்களா. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவோட அந்த ஒன் சைடு லவர் இருக்கார்ல, அவள் பார்த்தீங்கன்னா வெளியே வா போகலாம் அப்படின்னு சொல்லி அவளோட காது இந்த தவணைக்கு வந்து, "உன்னால் நடக்க முடியாட்டியும் பரவாயில்ல, நான் வந்து உன்னை ராஜா மாதிரி பார்த்துப்பேன், என் கூட வந்துடு, வாழ்க்கை முழுக்க என் கூடயே இருந்துரு, நீ இன்னும் அந்த காலேஜ்லாம் போக வேணாம்" அப்படின்னு சொல்லி அவளோட காதலை வந்து இங்கே ப்ரப்போஸ் பண்ணுவாளா. ஆனால் நம்ம ஹீரோ வந்து நம்ம ஹீரோவால் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிடவும் நம்ம ஹீரோனுக்கு வந்து கோவமாயிரும். இந்த தவணை அப்படியே கத்திடுவான், "என்ன வார்த்தை சொன்ன" அப்படின்ட்டு. இதை புரிஞ்சுக்கிட்டாத நம்ம அந்த ஒன் சைடு லவர் பார்த்தீங்கன்னா, நம்ம ஹீரோயினோட வீட்டுக்கு போயிட்டு, "நீ இன்னும் அவள் வந்து எனக்கு மட்டும்தான், அவன் சின்ன வயசுலேருந்து எனக்கு நல்லாவே தெரியும், அதனால் அவள் எனக்கு மட்டும்தான், இடையில வந்து நீ தட்டிட்டு போயிடலான்னு பார்க்குறியா" அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராக கத்துவாளா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வெளியே வீட்டுக்குள்ளே வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாள். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கோவமாயி, "அவனை பற்றி உனக்கு என்ன தெரியும், அவனை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அவன் கனவை அவன் விட மாட்டான், நான் அதுக்காக அவனுக்கு கடைசி வரைக்கும் நின்று ஹெல்ப் பண்ணுவேன்" அப்படின்னு சொல்லி ஆர்ஸாக பேசி அவளை அங்கேருந்து அனுப்பிச்சி விட்ருவா. அனுப்பிச்சி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு நைட்டு முழுக்க உட்காந்து நம்ம ஹீரோவுக்காக ஏதோ ட்ராயிங்லாம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருப்பாளா. அப்படி ட்ராயிங் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவன் கொஞ்ச நாள் கழிச்சு அவன் ஹீரோவோட ஃப்ரெண்டை பார்த்துட்டு, அந்த மாதிரி ஹீரோ வந்து அந்த புக் ஷாப்புக்கு வர சொல்லு, அங்கே கூப்பிட்டு வந்தேன்னா நான் ஏதாவது அவனுக்கு வந்து மோட்டிவேஷன் பண்ணி திரும்பி அவனை நடக்க வைக்க ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது, சரிம்மா அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா புக் ஷாப்புக்கு கூப்பிட்டு வந்திருப்பான். அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா குட்டி பசங்களுக்கு கதை சொல்கிற மாதிரி நம்ம ஹீரோயின்லாம் உட்காந்துருப்பாளா. இவனும் பார்த்துட்டு, "என்ன இங்கே உட்காந்துருக்கா" அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்பான். அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கதை சொல்ல ஆரம்பிப்பான். முதல்ல எத்தனை சொல்ல ஆரம்பிப்பாளா. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹீரோனுக்காக சொல்லி ஆகணும்னு சொல்லி ரொம்ப மூச்சாக இழுத்து விட்டுக்கிட்டு, "இது ஒரு கடற்கன்னி கதை, அவளுக்கு வந்து 20 வயசு ஆனதுக்கப்புறம் ஒரு சிப்பி கிடைக்கும், சிப்பி கிடச்சி பரிசாக கொடுத்துருப்பாங்க, அந்த சிப்பி வந்து உன்னோட 2 ஆசைகளை வந்து நான் வந்து நிறைவேற்றுவேன்" அப்படின்னு சொல்லியிருப்பா. அவளுக்கு வந்து, "நீ ஏதாவது தப்பான ஆசைகள் கேட்டேன்னா நான் வந்து கண்டிப்பாக உன்னை அழிச்சிருவேன்" அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களா. அப்படி சொன்னதுக்கப்புறம் அந்த சிப்பி வந்து எனக்கு மனிதனாகணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படியே சொல்லிட்டு ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு புலி வந்து அட்டாக் பண்ணுமா. அப்போ வந்து வானத்துலேருந்து ஒரு இளைஞன் வந்து காப்பாற்றி, "நான் வந்து இந்த மே மாதம் வரைக்கும் உன்னை இங்கே தான் பார்த்துட்ருப்பேன், அதுக்கப்புறமேலு ஒரு சூப்பரான கோல்டன் ஃபிஷ் தேடி அங்கே போயிடுவேன்" அப்படின்னு சொல்லி அது வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு இன்னொரு நாளும் அந்த புலி வந்து திடீர்னு அட்டாக் பண்ணுமா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திரும்பி அந்த இளைஞன் வந்து நம்ம
அந்த கடற்கன்னியை காப்பாற்றுறதுக்காக தன்னோட உயிரையே கொடுத்துருவாளா? அந்த சிப்பிக்கிட்ட வந்து எனக்காக என் உயிரை கொடுத்தாரு, அதனால் திரும்பி அவர் உயிரை கொடு அப்படின்னு சொல்லி கொடு கேட்குமா? அவளும் பார்த்தீங்கன்னா உயிரை கொடுத்துருவாரு. அவன் பார்த்தீங்கன்னா அவரோட ரெக்கை ஆனால் போயிருமா. அவன் வந்து பார்த்தீங்கன்னா என் ரெக்கை தான் எல்லாமே, என்னால் இப்போ இதுக்கப்புறம் தான் எப்படி அந்த ஜொலிக்கிற கடலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாயிருவாளா? அந்த கடற்கன்னி பார்த்தீங்கன்னா அவங்க முயற்சி மட்டும் விடாதீங்க, ரெக்கை இல்லைனா என்ன, ஒரு போய்ட்டு செஞ்சாவது உங்களால் அங்கே போக முடியுமே, அதனால் கண்டிப்பாக முயற்சி மட்டும் கைவிடாதீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஆமாம்ல, என்னால் ஒரு போட்டு செஞ்சால் அங்கே போக முடியும்ல அப்படின்னு சொல்லி அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு போட்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவார். செஞ்ச ஒரு 1 வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சுன்ட்டு கஷ்டப்பட்டு ஒரு போட்டை செஞ்சிட்ருப்பாரு. புயல் மழைன்னு பார்க்காம அந்த இடத்துக்கு போய் கடைசியாக அந்த ஜொலிக்கிற கடலுக்கு போயிடுவாரா. அப்படியே அந்த கடலில் நீந்திக்கிட்டே இருப்பார். அந்த மீனோடலாம் சேர்ந்து அவரோட கடைசி ஆசையை அது நிறைவேறிடுமா. அது நிறைவேறினதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் அந்த கடற்கன்னி பார்த்தீங்கன்னா திரும்பி பழைய நிலைமைக்கு மாறிடுவா. அந்த சிப்பிக்கிட்ட போயிட்டு எனக்கு தெரியும் இந்த மாதிரி கேட்டதுக்கப்புறம் நான் வந்து செத்துருவேன் அப்படின்னு. அதனால் வந்து அவர் வந்து சந்தோஷமாக இருக்கார்ல, என்னை காப்பாற்றினது வந்து சந்தோஷமாக இருக்கார்ல, அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அவருக்கு வந்து திரும்பி கடற்கன்னியாக மாறிடுவா. என்ன நடக்குதுன்னு புரியாமல் அந்த கடற்கன்னி இருக்கும்போது அந்த சிப்பி சொல்லும், நீ வந்து மற்றவங்களோட ஆசைக்காக உன்னோட ஆசையை விட்டு கொடுத்துருக்க, அதாவது அவரோட உயிரை காப்பாற்றுறதுக்காக உன்னோட ஆசையை விட்டு கொடுத்துருக்க, அதனால் ஒன்றை நான் எப்படி அழிப்பேன் அப்படின்னு சொல்லி திரும்பி அவனோட வாழை கொடுத்துருமா. வாழை கொடுத்ததுக்கப்புறம் அந்த அந்த கடற்கன்னி பார்த்திங்கன்னா ஜாலியாக அவரோட அந்த இளைஞனோட நினப்பிலேயே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதோட பார்த்திங்கன்னா அந்த கதை முடியுமா. அப்படி சொல்லியிருக்கும்போது அந்த கதை முடிஞ்சதுக்கப்புறம் ஹீரோயின் அந்த குட்டி பசங்க எல்லாருமே அங்கே இருக்க எல்லாருமே கைத்தட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. நம்ம ஹீரோ பார்த்திங்கன்னா ஹீரோவுக்கு மட்டும்தான் இது வந்து அவங்களோட கதை அப்படின்றது தெரியும். நம்ம ஹீரோவும் பார்த்திங்கன்னா அது மோட்டிவேஷன் ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஹீரோயின் பண்ணால, அதனால் அவன் மட்டும் மோட்டிவேஷன் ஆகிடுவான். மோட்டிவேஷன் ஆகி அடுத்த நாள் வந்து டாக்டர்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பான். அவனும் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் நடக்க ஆரம்பிச்சிடுவான். அவனோட முயற்சி கைவிடல, கொஞ்ச நாள் நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிடுவான். அப்படி நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மிராக்கல், இது வந்து நடக்காத காரியம் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டு இருப்பார். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஹீரோயின் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீ வந்து போகக்கூடாது, என் கூடயே இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா, சொல்லலான்ட்டு நினச்சிக்கிட்டு இருப்பா. ஆனால் அவன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பானா. அதெல்லாம் மூஞ்சில் சோகத்தை காமிக்காமல் நீ வந்து உன்னோட கனவை தேடி போ, நான் வந்து இங்கே சந்தோஷமாக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா ஹீரோயினுக்காக இதில் ரிசப்ஷனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான். ஆனால் ஹீரோயின் வரவே இல்லையா, எப்படியாவது ஹீரோயினை பார்த்துட்டு தான் நம்ம வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்பான். அங்கே பார்த்திங்கன்னா ஹீரோயின் பார்த்திங்கன்னா அங்கே இருக்க மாட்டாளா, வீட்டில் இருக்க மாட்டா. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா வீட்டுக்குள்ளே இருக்க மாட்டாளா. சரி நம்ம வேறு எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்ப்பான். சரி அந்த புக் ஸ்டாலில் தான் இருப்பான்னு நினச்சிட்டு அங்கே போய் கேட்டால் அவன் எங்கேயும் வரலாமா அப்படின்னு சொல்லிடுவாங்களா. அவன் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எனக்கு எப்படியாவது ஹீரோயினை பார்த்தே ஆகணும், அதனால் ஹீரோயினை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லியிருப்பாங்க. அதனால் எல்லாருமே ஒவ்வொரு பக்கமாக தேடிட்டு இருப்பாங்களா. அப்படி தேடினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கடைசியாக ஜூக்கிட்ட வந்திருப்பான்ல, அந்த ஜூவில் சரி அந்த ஜூக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு போய் பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா அந்த 2 வீல் போன தடா மாதிரி இருக்கும், அதில் 2 குட்டி பசங்க விளாண்டுட்டு இருப்பாங்களா. இதை பார்த்துட்டு சரி இங்கிட்டு தான் ஹீரோயின் போயிருக்கா அப்படின்னு சொல்லி அந்த வீல் வச்சியே ஃபாலோ பண்ணி போயிட்டுருப்பா. ஒருவேளை நம்ம 2 வருஷம் கழிச்சு தான் வருவோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது தப்பான முடிவே எடுத்துருப்பாளோ ஹீரோயின் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே வருவானா. இதே நினப்பில் தான் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போகிறோம், ஹீரோவை தான் காப்பாற்றியாச்சே அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு மாதிரி நினப்பிலேயே போயிட்டுருப்பா. அப்படி போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நினச்சி பார்த்துக்கிட்டே போயிட்டுருப்பாளா. அப்படி போயிட்டுருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பையன் தட்டி விட்டுட்டு நம்ம மொதல் சீனில் பார்த்தீங்கன்னா ஹீரோ காப்பாற்றினால அதே மாதிரியே நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சர்க்கிள்லேருந்து சரிச்சிட்டே வருவா. கரெக்டாக நம்ம ஹீரோ வந்து குறுக்க புகுந்து காப்பாற்றிடுவான். அப்படி காப்பாற்றுறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா உனக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பார்த்தீங்கன்னா உனக்கு ஒன்றும் ஆகலையோ, திரும்பி உன் காலை உடச்சிட்டேன்னா மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாளா. இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு நீ ஏன் இவ்வளோ கஷ்டப்படுற, நான் வந்து உன்னை லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவனோட காதலை சொல்லிடுவானா. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அந்த தவணைக்கு அப்படியே கண் கலங்கிடுவா. கலங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவளும் பார்த்தீங்கன்னா என்னோட சொல்லிவிட்டு எனக்கும் உன்னை ரொம்ப பிடிக்கும், ஐ டூ லவ் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சி ஒரு கிஸ் பண்ணிடுவாளா. அப்படி என்ஜாய் பண்ணி பேசுகிறதோட இந்த சூப்பரான கதைக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க. தேங்க்யூ காய்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி மற்ற வீடியோ பார்க்கணும் அப்படின்னா பெல் ஐக்கானை அழுத்திக்கங்க. இது மாதிரி நிறைய வீடியோ போடணுமா அப்படின்றத நம்ம
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி போட்டிருக்கோம். மற்ற வீடியோ மாதிரி இதை வந்து வேறு ஒரு விதமாக போடல. கிட்டத்தட்ட ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோவை பார்த்து அந்த மூவியை நான் புரிஞ்சுக்கிட்டு தான் வீடியோ போட்டிருக்கேன். தேங்க்யூ கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள்.